வணக்கம். ஸ்மார்ட் විදියට දෙමළ හා සිංහල කතා කරමු. ස්මාර්ටාහ தமிழ் மற்றும் සිංහලම් கதைப்போம். අද எபிசோட் එකේ අපි බලන්න ඉන්නේ ප්‍රශ්නාර්ථ වචන. இன்றைய எபிசோடில் நாங்கள் பார்க்க இருப்பது கேள்விச் சொற்கள். ප්‍රශ්නාර්ථ වචන. கேள்விச் சொற்கள். ප්‍රශ්නාර්ථ වචන. கேள்விச் சொற்கள். මොකක්ද? என்ன? මොකක්ද? என்ன? ඇයි? ஏன்? ඇයි? ஏன்? කවුද? ජාර්? කවුද? ජාර්? කොහොමද? எப்படி? කොහොමද? எப்படி? කීයද? எவ்வளவு? எத்தனை? கீயது? எவ்வளவு? எத்தனை? கவதாத? எப்பொழுது? கவதாத? எப்பொழுது? காகிது? யாருடையது? காகிது? யாருடையது? கொஹெது? எங்கே? கொஹெது? எங்கே? ඉදිරියේදී මේ වගේ වීඩියෝ ගොඩාක් දෙනවා අපිත් එක්ක එකතු වෙලා ඔයාලත් ඉගෙන ගන්න. எதிர்காலத்தில் இதே போல வீடியோக்கள் பல தர இருக்கின்றோம். உங்களுடன் சேர்ந்து நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள். ஸ்துதி. நன்றி.